ரெசிபி செம்ம கிறிஸ்பியான கிரன்ச்சியான காலிஃப்ளவர் ஃப்ரை இந்த ஏர் ஃப்ரையரில் தான் நான் பண்ண போகிறேன். சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர், ரைஸ் ஃப்ளார், கார்ன்ஃப்ளார், எக், முட்டை ஆப்ஷனல் தான், பேக்கிங் சோடா, சில்லி பேஸ்ட், பெப்பர் பவுடர், garlic powder, breadcrumbs and salt, avocado spray or any kind of spray, sesame seed. Place a liner in the air fryer. இந்த ஷீட் நம்ம ஏர் ஃப்ரையரை மெஸ்ஸி ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈவனாக குக் ஆகும். ஆயிலெல்லாம் இது அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் பிளேஸ் பண்ணிடுங்க. யூ கோயிங் டு கெட் அ கிறிஸ்பி யம்மி காலிஃப்ளவர் ஃப்ரை. ஏர் ஃப்ரையருக்குள்ளே வச்சுட்டு 10 minutes ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஆப்ஷனில் குக் பண்ணுங்கள். மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ளிப் பண்ணிவிட்டு இன்னொரு 5 minutes வைங்க. கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி. தேங்க்யூ.